ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சேல்ஸ் பண்ணான மிஷினு, எல்ஜி டைரக்ட் டிரைவு. இது வந்து லேட்டஸ்ட் மாடல் தான். இது ஃப்ரண்ட் லோட் மிஷின். இது நாய்ஸே இருக்காது, நோ நாய்ஸ். இது பாருங்க, நோ நாய்ஸ் மிஷின். இது போடும்போது வைப்ரேஷன் இருக்காது, நாய்ஸும் இருக்காது. நல்ல மாடல், நல்ல லேட்டஸ்ட் மாடல். இது குட் கண்டிஷனில் இருக்குது. புதுசு வாங்க போனீங்கன்னா எப்படியும் 30,000 கிட்ட வரும். நம்மக்கிட்ட வெறும் 6,000 தான். ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.